Hi friends, welcome to Homemade Tip Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு சளி இருமல் அதிகமாக சளி தொந்தரவு அதிகமாக இருக்குன்னா ஒரு கஷாயம் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். அந்த கஷாயம் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது, சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ சளி காய்ச்சல் ரெண்டுமே இப்போ இருக்குது அப்படின்னா ஒரு 2 நாள் தொடர்ந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனே சரியாயிடும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்குமே இந்த கஷாயம் ரொம்பவுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் இந்த மழை நேரத்தில் சொல்லவே சும்மாவே சளி பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த மழை நேரத்தில் சொல்லவே வேண்டாம். நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் நீங்கள் இந்த மாதிரி மருந்து கை வைத்தியம் போட்டு கொடுத்து பழகுங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து கொடுத்து பழகிறது ரொம்பவுமே நல்லது. இது எப்படி போடலாங்கிற வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நான் போட போகிறது கிடையாது, அக்கா தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. கஷாயம்லாம் அக்கா தான் அதிகமாக குழந்தைங்களுக்கு சேர்ப்பாங்க. எனக்கு அந்த இது தெரியாது, அக்காவுக்கு தான் நல்லா செய்வாங்க. அவங்க தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறாங்க. எப்படிங்கிறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கஷாயத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். மல்லி விதை 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக சேர்ப்பீங்க அப்படின்னா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்கன்னா ஒரு 3 மிளகு 4 மிளகு இந்த மாதிரி கிட்ட எடுத்துக்கோங்க போதும். இப்போ தூதுவாழை இலை 10 இலை கிட்ட எடுத்துக்கோங்க போதும். இஞ்சி தோல் சீவி எடுத்துக்கோங்க. இது ஓமவல்லி இலை 5 இலை கிட்ட எடுத்துக்கோங்க போதும். அது ஸ்மெல் அதிகமாக வரும், குழந்தைங்க அப்புறம் குடிக்க மாட்டாங்க, அதனால் ஒரு 5 இலை கிட்ட எடுத்துக்கோங்க போதும். இது துளசி கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. காம்போடே நீங்கள் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இலையை ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மல்லி விதையும் மிளகும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சமாக ஒரு சுத்த விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ட்டு இல்லை, குறகுறப்பாக இருக்கும், நைஸாக அரைப்படாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிக்கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த மல்லி மிளகு அதை சேர்த்திக்கலாம். இந்த கூட நம்ம அலசி எடுத்து வச்சுருந்தா அந்த இலையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஓமவல்லி இலை, தூதுவாழை இலை, துளசி, இந்த 3 தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஓமவல்லி இலைலாம் கிடைக்காது, தூதுவாழை இலை இதெல்லாம் கிடைக்காது. அதனால் நீங்கள் இதுக்கு பதிலாக வெத்தலை நீங்கள் சேர்த்துக்கலாம். வெத்தலை, துளசி இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து செய்யலாம். வெத்தலை மார்க்கெட்லேயே கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். துளசி நீங்கள் பூக்கொடியில் சொல்லி வச்சிங்கன்னா கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் இந்த 2மே போட்டு நீங்கள் செஞ்சாலே நல்லாயிருக்கும். இந்த மிளகு, மல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டு செய்யலாம். இது குழந்தைங்களுக்கு இப்போ காய்ச்சல் சளி இருக்குது அப்படின்னா 2 நாளுக்கு நீங்கள் காலையில் சாயந்தரம் டீ காஃபிக்கு பதில் நிப்பாட்டிட்டு காலையில் சாயந்தரமும் ஒவ்வொரு டம்ளர் இதை கொடுத்தீங்கன்னா 2 நாள் கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். காய்ச்சல் சரியாக போயிடும், இருமலும் சரியாக போயிடும், சளியெல்லாம் சரியாக போயிடும். இப்போ இஞ்சி இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா எல்லாமே கொதிக்கணும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்குமே இதே தான். காய்ச்சல் சளி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா ஒரு 2 நாள் குடிச்சிங்கன்னா உடனே சரியாக போயிடும். அடிக்கடி சளி தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. சளி பிடிக்காத குழந்தைங்களுக்கு. என் பையனுக்குமே போன வாரம் ஃபுல்லாக சளி அதிகமாக இருந்துச்சு. நானும் மருந்து கொடுத்து பார்த்தேன், ஆனால் அதிகமாக கேட்கல. அக்கா சொன்னேன் இந்த மாதிரி கஷாயம் போட்டு கொடு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போட்டு கொடுத்தேன், அவனுக்கு நல்லாவே இப்போ கேட்குது. இது குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக ஸ்வீட் சேர்த்தாரா இனிப்பாக இருந்துச்சுன்னா குடிப்பாங்க நல்லா. அதுக்காண்டி பனங்கற்கண்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டு இப்போ என்கிட்ட இல்லை, அதனால நான் நாட்டு சக்கரை மாதிரி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா பொரிச்சதுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக கரண்டி ஊற்றிட்டே இருங்க. 2 டம்ளர் 1 டம்ளராக வற்றணும், நல்லா வற்ற விட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கொதிக்கும் போது இப்போவே நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வடிகட்டிட்டு கூட நீங்கள் பனங்கற்கண்டு நாட்டு சக்கரை சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாம் இந்த மழை நேரத்தில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறதுனால வெந்நி வச்சு எப்போவுமே வெந்நி கொடுங்க. வெந்நியில் நீங்கள் துளசி இலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுருங்க தண்ணியை. இந்த தண்ணி குடிக்கிறதுனாலேயே குழந்தைங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பழகுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். பனங்கற்கண்டு சேர்க்கறதுனால அது சளியை போக்குறதுக்கு பனங்கற்கண்டு ஒரு நல்லது. அது நீங்கள் மெயினாக சேர்த்துக்கோங்க. அது இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.